guys, welcome to our channel. இந்த வீடியோவில் எங்கள் வீட்டுக்கு நியூவாக ஒரு பப்பி வந்திருக்கான். இவன் பேர் லக்கி. எவ்வளோ ஒயிட்டாக க்யூட்டாக இருக்கான் பாருங்கள். இவன் ஃபஸ்ட் டே எங்கள் வீட்டுக்கு வந்ததுலேருந்து என்னென்னலாம் பண்ணான், இவன் பண்ண க்யூட்டான பியூட்டிஃபுல் மூமெண்ட்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்க்குறதுக்கு உங்களுக்கும் ஜாலியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வீட்டுக்கு வந்ததுமே இவன் ரொம்ப சைலண்ட்டாக இருந்தான். அங்கங்கே ஒரு மூலையில் போய் பார்த்துட்டு அப்படியே சைலண்ட்டாக படுத்துட்டு இருந்தான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து பால் எல்லாம் கொடுத்து அவனுக்கு கொஞ்சம் விளையாட்டு காமிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஆக்டிவ் ஆகிட்டான். அதுக்கப்புறம் தான் அவனே விளையாட ஆரம்பித்தான். பால் கொடுத்து விளையாட வச்சதோ கொஞ்சம் ஆக்டிவ் ஆகிட்டான். இருந்தாலும் அவனை திருப்பி போட்டு இன்னும் கொஞ்சம் ஆக்டிவ் ஆகிறதுக்காக இப்படி கிச்சு பண்ணால் அவனுக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. காலை வச்சு உதைக்கிறான். அந்த மாதிரி பண்ணால் அவன் விளாடுவான். இந்த வீடியோ எடுத்து ஒரு 8 days இருக்கும். ஆனால் அவன் இப்போது வீட்டில் இருக்கிறது செம்ம ஆக்டிவ், ஓடி வர்றதுன்னு செம்ம க்யூட்டாக பண்ணிகிட்ருப்பான் எல்லாமே. அவனால் எழுந்திருக்க கூட முடியலைங்க. பாருங்கள் எப்படி தரையில் மிதக்கிறான்னு. அதே மாதிரி ரொம்ப குட்டி பாப்பான்றனால இந்த வீடியோ வந்து 1 dayலேயே நான் ஃபுல்லாக எல்லாமே எடுக்கல. கொஞ்சம் அப்பப்போ எடுத்தது தான். அடிக்கடி தூங்கிட்டே இருப்பான். அப்புறம் சறுக்கி விழுந்துட்டே இருப்பான். இப்போ வந்து கொஞ்ச நேரம் விளையாடி டயர்ட் ஆகிட்டாரு. இப்போ வந்து என்கிட்ட வந்துட்டு துணிக்கிட்ட உரசிட்டே படுத்து தூங்கிடுவார். தூங்கினதெல்லாம் நான் காமிக்கல. அதுக்கப்புறம் தூங்கி எழுந்ததுக்கப்புறம் திரும்பியும் நான் வீடியோ எடுத்தேன். தூங்கி எழுந்துட்டார் சாரு. இப்போ திரும்பவும் என்னடா பண்ணுறது, அங்கே என்ன பர்பிள் கலரில் என்னமோ இருக்கே விளாட்லாம் அப்படின்னு போவார். அவரால் எந்திரிச்சு நிற்கவே முடியல. கால் பாருங்கள் எப்படி பத்தக்கான்னு நடக்கிறான் அவன். இந்த மாதிரி கையில் சவுண்டு போட்டால் அதை பார்த்துட்டு நடந்து வருவான். எந்திரிச்சு ஒரு 4 நடப்பான். அதுக்குள்ளே சறுக்கிட்டு விழுந்துருவான். அது எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இப்போ வரைக்குமே இவன் இப்படி தான் அழகாக நடப்பான். ஆனால் சறுக்கி விழுவான். ஒரு வேளை டைல்ஸ் அவனுக்கு வழுக்குதா என்னன்னு தெரியல. ஆனால் இப்போ டைல்ஸில் நல்லா தான் நடக்கிறான். அதுக்கப்புறம் திரும்பியும் கிட்ட வந்து எனக்கு தூக்கம் வருதுப்பா அப்படின்னு பாவமாக பார்க்குறான். தூக்கம் வருதுன்ட்டு அப்புறம் திரும்பவும் தூங்கிட்டான் கொஞ்சம் நேரத்தில். அதுக்கப்புறம் தூங்கி எழுந்ததுக்கப்புறம் திரும்பவும் அவரை வீடியோ எடுத்தேன். ஏன்னா 1 day ஃபுல்லாக அவரை வீடியோ எடுத்துகிட்டே இருந்தால் என்னடா பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு 1 dayலேயே பயந்துட போகிறான்னு சொல்லிவிட்டு அப்பப்போ மட்டும் வீடியோ எடுத்தேன் இவரை. ஃபஸ்ட்டு டே மட்டும் இவருக்கு வந்து இந்த சின்ன குழந்தைங்களுக்குலாம் டானிக் கொடுக்கறதுக்கு யூஸ் பண்ணுவாங்களா, இந்த மாதிரி ஒரு பைப் மாதிரி வச்சு பால் கொடுப்பாட்டணும். அப்புறம் படுத்து தூங்கிட்டார். செகண்ட் டே தான் இதில் சஸ்பென்ஸே. செகண்ட் டேலேருந்து இப்போ வரைக்கும் இந்த வீடியோக்கு அடுத்தது நெக்ஸ்ட்டு போடக்கூடிய வீடியோவில் பார்க்கும்போது அந்த சஸ்பென்ஸ் என்னன்னு உங்களுக்கே தெரியும். எங்கேயுமே இந்த மாதிரி நடந்திருக்காது. நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி நிறைய பேஜ் வீடியோ பார்க்கலாம். பை.